ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு த சேனல் பெட்ஸ் வேர்ல்டு. இன்றைக்கி நம்ம இதை பற்றி பார்க்க போகிறோம்னா பேர்ட்ஸ்க்கான மெடிசன்ஸ் பற்றி தான். பேர்ட்ஸ்க்கு நம்ம அன்றைக்கே போன வீடியோவில் ஃபஸ்ட் வீடியோவில் என்னென்ன மெடிசன்ஸ் கொடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி சொல்லியிருந்தேன். அது எந்த வீடியோவுக்குள்ளே போய் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே இந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மெடிசன் பார்த்துக்கிட்டிங்கன்னா அல்போமர் வந்து உங்களுக்கு குறைஞ்ச காஸ்ட்லேயே கிடைக்கும். இந்த மெடிசன் எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா டிவார்மிங் மெடிசன், அவ்வளோதான். இது ஒரு நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும் உங்களுக்கு. இது இது எதுக்காக யூஸ் பண்ணுறாங்கன்னா, வயிற்றில் இருக்கிற புழு பூச்சி எல்லாம் பேர்ட்ஸ் வயிற்றில் இருக்கிறதெல்லாம் வெளியே வந்துடும். ஸோ இதுக்காக நம்ம இந்த மெடிசனை யூஸ் பண்ணுறோம். விமரால் டானிக். இந்த டானிக் வந்து டேப்லெட்லேயே கிடைக்கும், டானிக்காகவும் கிடைக்கும். இந்த டானிக் எதுக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா ப்ரீடிங்க்காக. இந்த ப்ரீடிங்க்கு யூஸ் பண்ணிங்கன்னா நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இதனால் தண்ணியில் மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இந்த மெடிசன் பேர் என்ன அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா ஹிமாலயாவோட Li52. இது வந்து ஹிமாலயாவோட கம்பெனியோடது. இந்த மெடிசன் எதுக்குன்னா அல்போமர் மாதிரி தான், டிவார்மிங் மெடிசன் தான். ஆனால் அதை விட இது கொஞ்சம் எஃபெக்டிவாக இருக்கும். ஆனால் அது கொடுக்குறதோட நீங்கள் இந்த Li50 கொடுக்கலாம். இதுவும் டிவார்மிங் மெடிசன் தான், வயிற்றில் இருக்கிற புழு பூச்சியெல்லாம் வெளியேற்றும். அடுத்த மெடிசன் என்ன பார்த்துக்கிட்டிங்கன்னா இவான் 400. இந்த மெடிசன் எதுக்குன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா சில பஜ்ஜீஸ் வந்து ப்ரீடே ஆகாது. அப்படியே உங்கள் பஜ்ஜீஸ் ப்ரீட் ஆகாமல் இருந்தால் இந்த மெடிசனை கொடுத்து பாருங்கள். இதை எப்படி மிக்ஸ் பண்ணுறதுன்னு நான் வர வீடியோவில் சொல்கிறேன். அடுத்தது என்ன மெடிசன் பார்த்துக்கிட்டிங்கன்னா காட் லிவர் ஆயில். இது இவான் 400 மாதிரி தான், ப்ரீடிங்காக தான். நீங்கள் ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி வச்சா ப்ரீடிங்க்கான நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நிறைய சிக்ஸோட நல்ல ஹேட்ச் ஆகி நல்லா இருக்கும். அடுத்தது என்ன மெடிசன் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இது மெடிசன் கிடையாது, நேச்சுரல் மெடிசன் சொல்லலாம். இது பேர் கட்லிங் ஸ்பூன். இது நீங்கள் எல்லா விதமான டிசீஸுக்கும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். மெயினாக ப்ரீடிங்க்கு இதை வைங்க. நான் அன்றைக்கி ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், ப்ரீடிங்க்கு இல்லாமல் ப்ரீடே பண்ணக்கூடாது. இது என்ன மெடிசன் பார்த்துக்கிட்டிங்கன்னா சிப்லாக்ஸ் அயன் இயர் ட்ராப்ஸ். இது எதுக்குன்னா மோஸ்ட் ஆஃப் த பேர்ட்ஸ்க்கு வந்து ஐ இன்ஃபெக்ஷன் ஆகும். அது ஆகாமல் இருக்கிறதுக்கு நம்ம இந்த மெடிசன் போடுவோம். ஐலையோ இயர்லேயோ நம்ம போடலாம். இதே என்ன மெடிசன் அப்படின்னு நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா போரிக் ஆசிட். இது வந்து மெடிசன் கிடையாது, பவுடர். இந்த பவுடரை எதுக்கு யூஸ் பண்ணுறோம்னா இந்த சிப்லாக்ஸ் ஐ ட்ராப்ஸ் போடுறதுக்கு முன்னாடி இதை வச்சு நீங்கள் அந்த ஐஸை க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இதை யூஸ் பண்ணலாம். அந்த டிசீஸ் கூடிய சீக்கிரம் க்யூர் ஆகிடும்.